Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறது வந்து ஒரு மினி பீச். அதாவது கோயம்புத்தூர்ல பீச் இருந்தால் என்ன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த பீச்சாலே கொடுக்க முடியாத ஃபீல் வந்து இங்கே ஒரு பிளேஸ் வந்து நமக்கு கொடுக்குது. ஸோ அதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்குளம். ஸோ இந்த செங்குளம் அப்படிங்கிறது வந்துட்டு கோயம்புத்தூர்ல ஒரு மினி பீச் மாதிரி பயங்கர ஒரு சூப்பரான ஒரு என்ன சொல்கிறது நல்ல ஒரு என்விரான்மெண்ட் கொடுக்குதுன்னே சொல்லலாம். ஸோ இந்த செங்குளம் அப்படின்ற ஸ்பாட்டுக்கு வந்து நம்ம எப்படி ரீச் ஆகணும் அப்படின்னா ரெண்டு வழியில் நம்ம ரீச் ஆகலாம். ஸோ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் உக்கடம்ங்கிறது தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ உக்கடம் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லலாம். ஃபிஷ் மார்க்கெட் அது இதுன்னு நிறையா இருக்கும், ஒரு மினி ஊஹான் மார்க்கெட் மாதிரி. ஸோ உக்கடம் வழியாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா புட்டுவிக்கி பாலம் வழியாக வந்து நீங்கள் அந்த செங்குளம்ன்ற ஸ்பாட்டை வந்து நீங்கள் ரீச் பண்ண முடியும். அதே மாதிரி இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா பேரூரில் வந்து ஒரு அந்த கோயில்கிட்ட சிவன் கோயில்கிட்ட வந்து ஒரு ஆலமரம் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு சிட்டி யூனியன் பேங்க் இருக்கும், அது பக்கத்துலேயே வந்து ஒரு கட்டு இருக்கும். அது வழியாக போனாலும் நீங்கள் இந்த செங்குளம் அப்படின்ற ஸ்பாட்டை வந்து நீங்கள் ரீச் பண்ண முடியும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த செங்குளம் பீச்சில் வந்து நிறைய வகையான பேர்ட்ஸ், அதாவது எக்கச்சக்கமான பறவைகள் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது வந்து அங்கேயே இருக்கிற மக்களுக்கு வந்து தெரியும். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அதிகமாக அந்த சைடு போக மாட்டாங்க. அப்படியே கிராஸ் பண்ணாலும் அந்த இடத்துல நின்று என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு டைம் கொடுக்க மாட்டாங்க. பட் இப்போ அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட லாக்டவுனில் எல்லாருமே அங்கே அதிகமாக வர்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா அங்கே அத்தனை ஒரு நல்ல ஒரு அழகான என்ன சொல்கிறது ஒரு சன்செட்டும், அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு நிறைய ஒரு வியூ பாயிண்ட்ஸ்ன்ற மாதிரியே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பிளேஸில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மக்கள் வந்து வாக்கிங் வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் சன்செட்டை பார்க்குறதுக்காகவும் வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க என்ன வந்துட்டே இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி நிறையா இந்த ஸ்பாட்டில் வந்துட்டு இருக்கிற பேர்ட்ஸ், அதோட அந்த பேர்ட்ஸோட லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே முன்னாடியே போர்டில் லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுருக்காங்க என்னென்ன பேர்ட்ஸ் எல்லாம் இங்கே வருது அப்படின்னு. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா வெளிநாட்டு பறவைகள்லாம் கூட இங்கே வந்து போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கும் கூட இது நல்லா வந்து ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. எங்களை தான் யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்களே தான் எங்களை எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. பட் தட்ஸ் ஓகே. இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோஷூட் பண்ணணும், இல்லை எனக்கு ஒரு நல்ல வந்து ஒரு பீச் மாதிரி ஒரு லுக் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கோயம்புத்தூரில் இந்த லாக்டவுனில் இந்த ஒரு பிளேஸை வந்து நம்ம பயங்கரமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஒரு சன்செட்டு. ஸோ இந்த சன்செட் வந்து நீங்கள் ஈவினிங் வந்தீங்கன்னா சான்ஸே இல்லை, நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிங்கன்னா ஏதோ யூரோப் கண்ட்ரீஸில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். ஸோ அந்தளவுக்கு ஒரு அமேசிங்கான ஸ்பாட் அப்படின்னே சொல்லலாம். இந்த வழி பார்த்தீங்கன்னா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் வந்து இந்த வழியை வந்து நாங்கள் யூஸ் பண்ணும்போது எதுக்காக யூஸ் பண்ணோம் அப்படின்னா லைசன்ஸ் இல்லாமல் நாங்கள்லாம் போலீஸ்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக ஒரு குறுக்கு வழி மாதிரி நாங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு நல்லாவே இருக்காது, ஒரே குழி பள்ளம் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இப்போ பயங்கரமாக டெவலப் பண்ணி இந்த சைடு வந்து காரு லாரி எல்லாமே இது வழியாக தான் போகுது. அந்தளவுக்கு இது பயங்கர ஃபெமிலியராக ஆகிட்டு இருக்குன்னே நான் சொல்லலாம். ஸோ பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு இந்த ஸ்பாட்டு. இதை பற்றி இந்த பிளேஸை பற்றி நம்ம பேரூர் மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்கலாம் வாங்க. நாங்கள்லாம் 8th ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இப்படி வருவோம். வந்து பெரியவரோடு சேர்ந்து இங்கே இருக்கிற விறகு எல்லாம் பொறுக்கி போவோம். இந்த முள்ளு விறகு பேர் என்ன சொல்லுவாங்க, கருவேலா மரத்தை குளம் அழுக்கியில் நல்லா பிடுங்கி எரிஞ்சு போடுவாங்க. அப்போ வேணுங்கிற அளவு சேமக்க முடிஞ்ச அளவு போடுவாங்க. எங்களுக்கு சின்ன சின்ன கட்டாக கட்டி தருவாங்க. இங்கேருந்து நாங்கள் நம்ம வீடு வரைக்கும் ஒரு நாளைக்கு 2-3 இடமெல்லாம் விறகு கட்டிட்டு போயிடுவோம். அப்போல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வந்து எல்லாத்தோடையும் விறகு பொறுக்கிட்டு போகிறதுக்கு அது ஒரு ஜாலி லைஃப் தான். எங்களோட ஃப்ரெண்ட்ஸுவா பெரியவியா எல்லோரும் வந்து படிக்கிற காலத்து போய் சும்மா உட்காந்துருக்கையில் இப்படி வர்றது நல்லாயிருக்கும். எங்களுக்கு வேறு என்கேஜ்மெண்ட் எது இந்த மாதிரி வந்தால் தான். இந்த குளத்துக்கு கீழே போனா ஒரு வழி இருக்கு. அந்த வழியா போனா போட்டோ ஷூட் செம்மையா பண்ணலாம்.
ஸோ நீங்கள் கோயம்புத்தூர்லேயே இருக்கீங்க, இல்லை நான் கோயம்புத்தூர் விட்டு வெளியே இருக்கேன் அப்படின்னாலும் ஓகே, இந்த ஸ்பாட்டுக்கு மறக்காமல் வந்து நீங்கள் ஒரு விசிட் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நீங்கள் காரில், பைக்கில், சைக்கிளில் என்ன வேணால் வரலாம், எதில் வேணால் வரலாம். ஏன்னா அந்தளவுக்கு பார்க்கிங் ஸ்பேஸ் அவ்வளோ இருக்குது. ஸோ அந்தளவுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இதில் இருக்குது. ஒரு நல்ல ஷூட் பண்ணலாம், நல்லா வாக்கிங் போகலாம், சைக்கிளிங் போகலாம், நீங்கள் ஜாகிங் போகலாம். உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு இது ஒரு பீச்சோட ஃபீல் கொடுக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். கோயம்புத்தூரில் பீச்சில் தான். சொல்ல மறந்துட்டேன், மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் வந்துட்டு மறக்காமல் இந்த சேனலில் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு இந்த பிளேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.